ஹே காய்ஸ், ஃபைனலாக டிவிஎஸோட ஃபேரோ 125 அப்படிங்கிற இந்த ஒரு நியூ கம்யூட்டர் பைக் பார்த்திங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் இந்தியாவில் வந்து லான்ச் பண்ண போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபேரோ 125 பொறுத்த வரைக்கும் 1,10,000 எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸில் லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ 1,10,000 அப்படிங்கும் போது என்ன மாதிரியான இன்ஜின் கான்ஃபிகரேஷன் இருக்க போகுது, என்ன மைலேஜ் அண்ட் என்ன மாதிரியான டிசைனில் லான்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. டிவிஎஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்கமிங் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஹையர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய பைக்ஸ் லான்ச் பண்ண போகிறாங்க. ஆனால் அதில் எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு பெஸ்ட்டான ஒரு பைக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 125 சிசியில் இந்த ஃபேரோ 125ன்னு சொல்லலாம். ஸோ ஹையர் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நார்டன் பைக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிவிஎஸ் பிராண்ட் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ டிவிஎஸ் நார்டன் அப்படிங்கிற ஒரு நேமில் வந்துட்டு 650 600 சிசியில் லான்ச் பண்ண போகிறாங்க. பட் இப்போதைக்கு கூடிய சீக்கிரம் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிஆர் 125 அண்ட் இந்த ஃபேரோ 125 அப்படிங்கிறதுல தான் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க டிவிஎஸ் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபேரோ 125 அப்படிங்கிற இந்த ஒரு கம்ப்யூட்டர் பைக் வந்துச்சு அப்படின்னா பிரைஸ் 1,10,000 இருக்குங்க. முக்கியமாக இந்த பைக் வந்து டிசைன் அண்ட் மைலேஜுக்காக தான் கொண்டு வராங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ டிசைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கிளாசிக்கான ஒரு டிசைனாக கொண்டு வர போகிறாங்க. ஒரு நேக்கிட் ஸ்ட்ரீட் ஃபைட்டர் மாதிரியான ஒரு டிசைனில் தான் வரப்போகுது. பார்க்கறதுக்கு வந்து ஒரு கிளாசிக்கான பைக் மாதிரி தெரியும். ஸோ நம்ம இவ்வளோ நாளாக ஒரு கம்ப்யூட்டர் பைக் அப்படின்னா ஒரு நார்மலான டிசைனில் ஃப்ளாட்டான சீட்டில் ஸோ அப்படி தான் பார்த்துருப்போம். பட் இந்த ஃபேரோ 125 பொறுத்த வரைக்கும் ஒரு அக்ரெசிவான ஒரு பைக் டிசைனாக இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 55 km/லிட்டர் வரைக்கும் வரக்கூடிய ஒரு 125 சிசி ஃபேரோ மாடல் அப்படிங்கிறது தான். ஸோ முக்கியமான விஷயம் என்னென்னா இதில் நல்ல டிசைனும் இருக்குது, அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜும் 50லேருந்து 55ங்கும் போது டெஃபினட்டாக ஒரு பெஸ்ட்டான கம்ப்யூட்டராக இருக்கும். அது கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்க் பிரேக்காக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து டிஜிட்டல் அனலாக் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டராக இருக்கட்டும் அண்ட் ப்ளூடூத் கனெக்ஷன், இந்த மாதிரியான சில ஃபியூச்சர்ஸும் வந்து ஆட் பண்ண போகிறாங்க. இன்ஜினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 124.6 சிசி சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் தான், ஏர் கூல்டு தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ 12 ஹார்ஸ் பவரும் கிட்டத்தட்ட 11.8 நியூட்டன் டார்க்கும் தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஆனால் 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுக்க போகிறாங்க. ஸோ நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும் 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் அப்படின்னாலே இனிஷியல் பிக்கப் நல்லா இருக்கும் அண்ட் மைலேஜ் அப்படிங்கிறதும் பெஸ்ட்டாக வந்து கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் சிங்கிள் டிஸ்கும் ரியரில் ட்ரம் பிரேக் வேரியண்ட்டும் வரப்போகுது. அண்ட் மேபி ஹையர் வேரியண்ட் வந்து இன்னொரு 5,000 இன்க்ரீஸ் பண்ணி வச்சாலும் கூட ஃப்ரண்ட் அண்ட் ரியர் சிங்கிள் டிஸ்க் பிரேக்கில் வந்து கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலஸ்கோபிக் ஃபோக்ஸும் ரியர்ல ஷாக் அப்சர்வருக்கு பதிலாக மோனோ ஷாக் சஸ்பென்ஷன் கொண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மோனோ ஷாக் அப்படிங்கும் போது டெஃபினட்டாக ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் ரைட் பண்ணும்போது. எஸ்பெஷலி நீங்கள் கண்டிப்பாக டிராஃபிக்கில் தான் ரைட் பண்ண போகிறேன், இல்லை நான் சிட்டியில் தான் ஓட்ட போகிறேன் அப்படின்னாலும் கூட இந்த பைக் ஒரு ஐடியலான ஒரு பைக்காக இருக்கும். அண்ட் நல்ல ஒரு சூப்பரான ஒரு டக் அண்ட் ரோல் சீட்டும் வரப்போகுது. 12 லிட்டர்ஸ் ஆஃப் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சிட்டிக்கு 12 லிட்டர்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம் அப்படின்னு தான் நான் சொல்லேன். ஸோ 12 லிட்டர்ஸ் ஆஃப் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வரப்போகுது. நல்ல ஒரு எல்இடி ஹெட் லேம்ப், எல்இடி டெயில் லேம்ப், ஆனால் இண்டிகேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலோஜன் பல்பில் தான் கொடுக்க போறாங்க. வைடான ரேடியல் டயர்ஸ் ஃப்ரண்ட் அண்ட் ரியர், நல்ல அலாய் வீல்ஸும் வந்து கொடுக்க போறாங்க. சோ ஓவராலா பில்ட் குவாலிட்டியும் வந்து எக்ஸலண்டா இருக்க போகுது. டிவிஎஸோட இந்த ஃபேரோ 125 பாத்தீங்கன்னா நிறைய பேர் இப்போவே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ஃபர்ஸ்ட் லான்ச் ஆக போறது ஃபேரோ 125 இல்லாட்டி ஆர்டிஆர் 125 நம்ம எதிர்பார்க்கலாம். எதுக்காக அப்படின்னா இப்போ பஜாஜ் லான்ச் பண்ணிருக்கக்கூடிய N125க்கு மிகப்பெரிய ஒரு ரைவல் அப்படிங்கிற மாதிரி தான் டிவிஎஸ் வந்து யோசிக்கிறாங்க. ஸோ அப்படி ரைவல் அப்படிங்கும் போது ஃபேரோ வந்தாலும் சரி, இல்லை ஆர்டிஆர் வந்தாலும் சரி, தரமான ரைவலா இருக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சோ உங்களுக்கு இந்த ஃபேரோ 125 என்ன பிரைஸ்ல வரும் அண்ட் என்ன மாதிரி டிசைன்ல வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, அந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஹேவ் a good day. Thank you so much for watching.